Hi goodies, வணக்கம், welcome to our channel Ennum Ezhuthum English Term 2ல Unit 1 Birds Around Us. இந்த யூனிட்டில் இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் நேம்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலான ராஜிநகல் அர்ஷினி ஜியா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, பேர்ட்ஸ் நேம்ஸை ஸ்பெல் பண்ணி நம்ம படிக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேர்ட் இஸ் parrot, P-A-R-R-O-T, parrot, கிளி. rooster, சேவல், R-O-O-S-T-E-R, rooster. Next bird is peacock, மயில், P-E-A-C-O-C-K, peacock. sparrow, சிட்டுக்குருவி, S-P-A-R-R-O-W, sparrow. crow, காகம், C-R-O-W, crow. மைனா, M-Y-N-A-H, மைனா. புல்புல், B-U-L-B-U-L, புல்புல், கொண்டைக்குருவி. ஈகிள், E-A-G-L-E, ஈகிள், கழுகு. woodpecker, மரங்கொத்தி, W-O-O-D, wood, P-E-C-K-E-R, woodpecker. owl, ஆந்தை, O-W-L, owl. duck, வாத்து, D-U-C-K, duck. swan, S-W-A-N, swan, அன்னம். ostrich, நெருப்புக்கோழி, O-S-T-R-I-C-H, ostrich. dove, புறா, D-O-V-E, dove. கோயல், காடை, Q-U-A-I-L, கோயல். cuckoo, குயில், C-U-C-K-O-O, cuckoo. hen, கோழி, H-E-N, hen. kingfisher, மீன் கொத்தி, K-I-N-G, king, F-I-S-H-E-R, kingfisher. partridge, கௌதாரி, P-A-T-R-I-D-G-E, partridge. turkey, வான்கோழி, D-U-R-K-E-Y, turkey. crane, கொக்கு, C-R-A-N-E, crane. penguin, P-E-N-G-U-I-N, penguin. bat, வௌவால், B-A-T, bat. guinea fowl, G-U-I-N-E-A, guinea, F-O-W-L, fowl, guinea fowl, கின்னிக்கோழி. hummingbird, தேன்சிட்டு, H-U-M-M-I-N-G, humming, B-I-R-D, bird, hummingbird, தேன்சிட்டு. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகே, பாய், தேங்க்யூ.